ஹே ஹலோ வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரூரில் ஃபேமஸான ஒரு விஷயம் அப்படின்னா கரம். அது எவ்வளோ நாளாக உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி ஆசாத் ரோட்டில் இருக்க ஒரு கரம் ஸ்டாலுக்கு வந்திருக்கும். கரூர் ஃபுல்லாகவே கரம் நிறையா இருக்கும். நான் எல்லா இடத்துலையும் நிறையா தடவை சாப்பிட்ருக்கேன். பட் இவர்கிட்ட ஒரு 1 or 2 times தான் சாப்பிட்ருக்கேன். அதனால உங்களுக்கு ரிவ்யூ கொஞ்சம் ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்றதுக்காக இங்கே இவர்கிட்ட வந்து சாப்பிட வந்திருக்கோம். இவர்கிட்ட வந்து எல்லா டைப்ஸ் ஆஃப் கரமும் இருக்குது. சாதா கரம், முட்டை கரம் செட்டு, அப்பள செட்டு, தட்டுவடை செட்டு, இந்த மாதிரி வெரைட்டியாக இருக்குது. சீம்பால், சம்சா கரம், போண்டா கரம், எல்லா விதமான கரங்களும் இருக்குது. அது எல்லாத்தோட மேக்கிங்கும் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு போண்டாக்கரம் வந்துருச்சு. அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்பூன், இதுக்கெல்லாம் நம்ம ஸ்பூனில் சாப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை. இந்த போண்டாவோட புளிப்பு, இவங்க எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்க அந்த பூந்தி, இதெல்லாமே சேர்த்து அப்படியே அந்த விஷயத்தம், அது எல்லா டேஸ்ட்டும் இருக்குது. புளிப்பு, காரம், அந்த மாதிரி 2 விதமான டேஸ்ட்டு நல்லா வருது. அதுக்கப்புறம் அந்த பூந்தி, கடலையோட மொறுமொறுப்பு எல்லாமே இன்னொரு பீட்டு போக தோணுது. ஆசமாக இருக்குங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். அடுத்ததான் நம்ம நெக்ஸ்ட்டு முட்டைக்கரம் சாப்பிட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா அந்த முட்டைக்கரம் மேக்கிங் பார்த்துருப்பீங்க. அதில் எடுத்து இந்த முட்டையோட ஃப்ளேவர்ஸ் எக்ஸ்ட்ரா. ஒரே ஒரு பெனிஃபிட்ங்க, முட்டைக்கரத்தில் நீங்கள் எவ்வளோ காரம் போட்டிங்கனாலும் அது உங்களுக்கு காரமாகவே தெரியாது, நீங்கள் காரம் நிறையா சாப்பிட்ற பர்சனாக இருந்தால். அந்த முறுமுறு ஃப்ளேவரு, பொரி, பீட்ரூட், வெங்காயம், நான் சாப்பிட்றதே உங்களுக்கு அட்லீஸ்ட் கேட்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குது. இதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இன்னும் அடுத்ததான் வந்துட்டு உங்களுக்கு அந்த அப்பளம் செட்டு, இலடை செட்டு,
இதெல்லாமே சாப்பிட்டு காமிக்கிறேன். முட்டை செட்டு இது எல்லாத்தையும் சாப்பிட்டு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டாக நம்ம அப்பள செட் சாப்பிட போகிறோம். கொஞ்சம் இந்த சவுண்ட்லாம் அடங்கட்டும். அப்படியே அந்த சவுண்டை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அந்த மாதிரி இருக்கும் அந்த சவுண்டு. லெட்ஸ் ட்ரை. மோஸ்ட் ஃபேவரட்டுங்க எனக்கு இந்த டிஷ்ஷு. அப்படியே அற்புதமாக இருக்குது. என் ஃபேஸில் அந்த ரிலாக்ஸேஷன் பார்த்துருப்பீங்க, செம்மையாக இருக்குது இந்த டிஷ்ஷு. இன்னொன்று சாப்பிடலாம் நம்ம. இங்கே வந்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மஸ்ட் ட்ரை டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது ஒரு மஸ்ட் ட்ரை. இதெல்லாம் என்ன அப்படியே அந்த காரம், புளிப்பு, இந்த மொறுமொறு கிறிஸ்பி ஃப்ளேவர் எல்லாமே சேர்த்து அப்படியே ஒரு மாதிரி டாமினேட் பண்ணுது. நாக்கில் வச்சு பயங்கரமாக வருங்க. உங்களுக்கு அடுத்த டிஷ் சாப்பிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முறுக்கு செட்டு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லடை செட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பள செட்டு இருக்குது. அதுக்கப்புறம் முட்டை செட்டே இருக்குது. இந்த 4 வகையான செட்டையும் இப்போ சாப்பிட்டு இதெல்லாம் இங்கே வந்தீங்கன்னா தனித்தனியாக கிடைக்கும். உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் எல்லாத்தையும் ஒன்றா வாங்கியிருக்கேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி ஃபஸ்ட்டு வந்து இந்த முறுக்கு செட்டு இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு முறுக்கு, ஒரு எல்லடை, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் முட்டை எல்லாமே இருக்குது. அப்படி இதை பார்த்துட்டு அப்படியே இப்படி பின்னாடி போகிறோம். ஏன்னா அந்த மொறுமொறு ஃப்ளேவரு, காரம், புளிப்பு, அந்த முட்டை டேஸ்ட்டு அமேசிங்காக இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இது. இங்கே வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை. எல்லாமே இந்த செட்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு வந்துட்டு எல்லடை செட்டு. இதில் சும்மா 2 எல்லடைக்கு நடுவில் அந்த ஸ்டஃப் வச்சு கொடுத்துருப்பாங்க. இது ஒன் ஆஃப் அமேசிங். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லடையிலேயே முட்டை செட்டு. தரமாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு அப்பள செட்டுக்கு போயிடுவோம். முன்னாடியே சாப்பிட்டா தான், இருந்தாலும் இன்னொரு தடவை. இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த காரம் அப்படியே நாக்கிலே இருக்குது. இதை அனுப்பி இருக்கிறத ஒரு ஸ்வீட் ஒன்று இருக்குது. அதை உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டாக நம்ம சீம்பால் சாப்பிட்லாம். அப்படியே அந்த சீமாவோட டெக்ஸ்டர் பாருங்கள், அப்படியே ஆடுனா ஆடுது கிளு. சூப்பராக இருக்குது. இது சாப்பிட்டதுன்னு ஃபேஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த வேர்வை எல்லாமே. காரம் சாப்பிட்டதுக்கு நம்ம ஸ்வீட் சாப்பிட்றோம். சீம்பால் ஒன்று சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு கருப்பட்டி பால்கோவா. பால்கோவாவில் எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியல, இது சுகர்னு சொன்னாங்க, இதை சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ ரெண்டையும் சாப்பிட்டு பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் தெரியுது, இதுக்கும் தெரியுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட் தேன் மிட்டாய். சூப்பர். அடுத்ததாக இது என்ன மிட்டாயினே தெரில, அதனால நம்ம கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஸ்வீட் சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. அந்த கடலை மாவில் ஏதோ செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஷேர், சப்ஸ்கிரைப், லைக் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதுதான் கரூர்லேயே ஒன் ஆஃப் பெஸ்ட் டிஷ்ஷுனால் இதுதான். கரூர் வந்தீங்கன்னா கரூர் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த கடை கொஞ்சம் ஸ்பெஷல்னால இங்கே வந்து சாப்பிட்ருக்கோம். வந்துட்டு இந்த விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் தருவாங்க. ஓகேண்ணா. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்க? நாங்கள் ஒரு 20 வருஷமாக 20 வருஷமாக வச்சுருக்கீங்க. இங்கே என்னென்ன ஸ்பெஷல் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன போயிட்டுருக்கு? அஃப்கோர்ஸ் கரூர்னாலே காரம் தான். நீங்கள் ஆரம்பத்துலேருந்து என்னென்ன போட்டுட்ருக்கீங்க, எப்படிலாம் மாற்றினீங்க எல்லாத்தையும் சொல்லுங்கள். எப்படி டோட்டலாக எல்லா வெரைட்டியும் இருக்குங்க. முட்டைக்காரம் எல்லா வெரைட்டியும் சொல்லாங்களா? எல்லாமே சொல்லுங்கள். முட்டைக்காரம் இருக்குங்க, எல்லடா காரம், முறுக்கு காரம், அப்பளக்காரம் இருக்குங்க, சாதா இருக்குது, அப்பள செட்டு, எல்லடை செட்டு, முட்டை எல்லடை செட்டு, முட்டை செட்டு இருக்குங்க, சீம்பால் இருக்குங்க, சம்சா செட்டு, போண்டா செட்டு, எல்லா வெரைட்டியும் இருக்குது. அவங்க இது இங்கே இருக்கிற பற்றி எது கேட்டாலும் போட்டு கொடுத்துருவீங்க? கண்டிப்பாக, அதுதான் எங்கள் வேலையை. ஓகேண்ணா. அதுக்கப்புறம் இந்த கரெக்டாக லொக்கேஷன் சொல்லிடுங்க, மக்களுக்கு வந்து சாப்பிட்ற கரெக்டாக இங்கே லொக்கேஷன். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு ஸ்ட்ரெயிட்டாக கிழக்கு வரணுங்க. வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் பஸ்ஸில் இருக்கும். ஆப்போசிட்டில் தேவர் டீ ஸ்டால் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம கடைங்க. கடை பேர் பார்த்தீங்கன்னா முகில் கரம் சென்டர். ஓகே, முகில் கரம் சென்டர். எல்லாரும் இங்கே வந்து மறக்காமல் சாப்பிடுங்க. நம்ம கடை பேர் சொன்னீங்கன்னா பசங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். ஓகே. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குற வரைக்கும் பாய்.